மக்கள் மருந்தகம் மெடிக்கல்ல இருந்து இன்னைக்கு ஒரு தகவல். எப்படி ஒரு சேவலை வந்து குறை சேவல் வந்து ரெக்கவர் பண்ணி எடுத்து அப்படிங்கிற வீடியோவை பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த பேஜை ஃபாலோ பண்ணிவிட்டு உங்கள் நண்பர்களுக்கோ கோழி வளர்த்தவங்களுக்கோ இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. நேற்றுக்கு நைட்டு நம்ம போகும்போது இந்த சேவல் வந்து நல்லா இருந்துச்சுங்க. காலையில் வந்து பார்க்கும்போது முகமெல்லாம் வீங்கி கண் ஒரு பக்கம் வந்து அடைச்ச மாதிரி ஆயிடுச்சு. ஸோ அந்த சேவல் எவ்வளவு பாதிக்கப்பட்டிருக்குது அப்படிங்கிறது இந்த ஃபோட்டோவில் நம்ம கிளியராக பார்க்குறோங்க. இதுக்கு நம்ம என்ன பண்ணுறோம்னாங்க, ஜென்டாமிசின் இன்ஜெக்ஷனை வந்து காலையில் ஒரு எம்எல் சாயந்தரம் எம்எல் கோழிக்கு ஊசி மூலியமாக என்னுடைய நெஞ்சிலையோ அல்லது தொடையிலையோ செலுத்திட்டு வர்றோங்க. இரண்டாவதாக வந்து நல்ல காட்டன் கிளாத் எடுத்து அல்லது காட்டன் பஞ்சை எடுத்து க்ளீனாக அந்த 2 கண்ணுகளையும் தொடச்சி விட்டுட்டு செஃப்ளாக்சின் அப்படிங்கிற இந்த மருந்தை வந்து காலையில் ஒரு எம்எல் சாயந்தரம் ஒரு சொட்டு அந்த கோழியினுடைய கண்களில் பாதிக்கப்பட்ட கோழியுடைய கண்களில் விட்டுட்டு வர்றேங்க. மூணாவது வந்து சளி தொந்தரவுகள் இன்னும் அதிகமாக இருந்ததுன்னா இந்த லிவோஃப்ளெக்சின் அப்படிங்கிறது கொஞ்சம் நல்ல சத்தான மருந்துங்க. இதை வந்து ஒரு எம்எல் காலையிலையும் சாயந்தரையும் அந்த கோழிக்கு வந்து வாய் வழியாக கொடுத்துட்டு வர்றேங்க. கொஞ்சம் அதனுடைய சக்திக்காகவும் எனர்ஜிக்காகவும் வைமரால் வந்து ஒரு சொட்டு அதையும் பாருங்கள், ஒரே ஒரு சொட்டு மட்டும் வாயில் வந்து கொடுத்துட்டு வர்றோங்க. இப்போ இதை வந்து நான் 5 நாள் தொடர்ந்து பண்ணிட்டு வந்திருக்கிறேன். அதுலேருந்து கோழி எப்படி ரெக்கவர் ஆகிருக்கு அப்படிங்கிறத நம்ம இப்போ பார்க்கலாமுங்க. பாருங்கள், இந்த கோழியினுடைய கண்களை பாருங்கள், பாதிக்கப்பட்ட கண், இன்னொரு கண் ரெண்டுமே எடுத்திருக்கிற. தலையினுடைய வீக்கம் வந்து குறைஞ்சிருக்குதுங்க. இப்போ கோழி நல்லா ஆக்டிவாக தண்ணி குடிச்சிட்டு இருக்குது. உங்களுக்கு குறையசா தெரிஞ்சதுன்னா கண்டிப்பாக வந்து இதை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். கண்டிப்பாக 200% ரெக்கவர் கிடைக்கும். பயனுள்ள வீடியோ உங்களுக்கு வேணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிச்சுக்கோங்க. கால்நடைகளுக்கு தேவையான மருந்துகள் மற்றும் அதனுடைய தீர்வு டெய்லி அப்டேட் பண்ணிக்கிட்டு இருப்போம். நன்றி.